Hello all, Vanakkam and welcome back to Queen Standards. How are you all? This is Safi here. I hope everyone are doing well and good. Homemade multi-purpose cleaner எப்படி பண்றதுன்னு பார்த்தாச்சு. Fridge cleaningum பார்த்திருப்பீங்க. So இனி எதுக்கு waiting? இன்னைக்கு வீடியோல நம்ம fridge tour தான் பார்க்க போறோம். எங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லா பொருட்களும் எப்படி அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆல்சோ ஈஸி அண்ட் குவிக் இந்தியன் குக்கிங்க்கு என்னென்னலாம் பொருட்கள் ஃப்ரிட்ஜில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யூ கைஸ் ஆர் ரெடி? வாங்க குவிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜோட ஓவர்வியூ பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் நாங்கள் 3 years பேக் வாங்கினது. இது வந்து சாம்சங்கோட ஃப்ரெஞ்ச் டோர் 26 cubic feet ஃப்ரிட்ஜ். எனக்கு வாட்டர் ஃபில்டர் டோரில் இருக்க மாதிரி வேணான்றனால நான் இன்டர்னல் வாட்டர் ஃபில்ட்ரேஷன் இருக்க மாதிரி தான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து வாட்டர் ஃபில்டர் ஃப்ரிட்ஜுக்கு உள்ளேயே இருக்குங்க. இது ரொம்பவே ஸ்பேஷியஸான ஃப்ரிட்ஜ். இதோட ஃப்ரீசர் லெவல் வந்து பாட்டமில் இருக்குது. ஃப்ரிட்ஜோட ஓவர்வியூ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஃப்ரிட்ஜில் எல்லா பொருட்களையும் தனித்தனி கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து ஸ்டோர் பண்ணி அடுக்கி வச்சுருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரிட்ஜில் இன்டர்னல் வாட்டர் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் தாங்க இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணோடனே இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் இந்த வாட்டர் ஃபில்ட்ரேஷன். இதில் வந்து பியூரான ஃபில்டர்ட் வாட்டர் 1 touchலேயே கிடச்சிரும். இந்த ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணோன்னா இந்த டிஸ்பிளேல நமக்கு ரெட் கலரில் பட்டன் நோட்டிஃபை பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பிளேஸ் தான் நான் பாலுக்கு அலாட் பண்ண இடம். ஸோ பால் வாங்கினா இங்கே தான் போகும். இங்கே பால்லாம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேன்லையும் கிடைக்கும் அண்ட் கிளாஸ் பாட்டில்ஸ்லையும் கிடைக்குங்க. ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட்டில் என்ன வச்சுருக்கேன்னா நான் வந்து சாலட்ஸ்க்கு தேவையான சாசஸ் எல்லாமே இங்கே இருக்குது அண்ட் சாலட்கான கொஞ்சம் ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. இது வந்து ஹாலோபினோஸ் அந்த மாதிரி பிக்கிள்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மோஸ்ட்லி சாலடுக்கு தேவையான ட்ரெஸ்ஸிங் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கும். இப்போது இதோட டாப் லேயரில் பேக்கிங்கான ஸ்டப்ஸ் எல்லாம் இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஈஸ்ட் வந்து இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேக் டெக்கோர் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே ரைட் டோருக்கு வந்தீங்கன்னா இந்த பாட்டம் லெவலில் என்ன வச்சுருக்கேன்னா ஃபுல்லாக சாசஸ் ஐட்டம்ஸ் அங்கே இருக்குது. ஸோ சைனீஸ் ஃபுட் தேவையான எல்லா சாசஸும் இங்கே இருக்குது. அப்புறமா வந்து டேமரின் சட்னி அண்ட் மின்ட் சட்னி இது ரெண்டுமே இருக்குது. நான் ரொம்பவே கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவேன், ஏதாவது சாட் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் மட்டும். அண்ட் இதுக்கு மேலே இருக்க லெவலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான 2 விஷயம் வச்சுருக்கேங்க. இது வந்து பீனட் சட்னி பவுடர். இந்த சட்னி பவுடர் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளோட குக்கிங்க்கு. இது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது எப்படி செய்கிறதுன்றதை நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அண்ட் அதர் திங் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே என் ஃப்ரிட்ஜில் எப்பயுமே இருக்காதுங்க. பேக் டு பேக் எப்பயுமே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். பிகாஸ் என்னோட மோஸ்ட் ஆஃப் த குக்கிங்க்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் இந்த லெஃப்ட் கார்னரில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்கான ஸ்ப்ரெட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஜாம், பீனட் பட்டர் ஸ்ப்ரெட் இதெல்லாம் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மேங்கோ பல்ப் வச்சுருக்கேன். நீங்கள் டின்ட் ஐட்டம் எது வாங்குறதா இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து ஒரு கிளாஸ் கண்டெய்னர்லையோ இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பிகாஸ் அதே கண்டெய்னரில் வைக்கிறது இட்ஸ் நாட் குட் ஃபார் ஹெல்த். அண்ட் இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மயனஸ் அண்ட் ஹம்மஸ் வச்சுருக்கேன். நவ் இந்த கம்பார்ட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கூல் செலக்ட் பேண்ட்ரிங்க. அதாவது இந்த லெவலுக்கு மட்டும் நம்ம டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணியோ இல்லை குறைச்சோ வச்சுக்கலாம். ஸோ இதில் மோஸ்ட்லி வந்து என்னோட பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். லைக் சீஸ், அதுக்கப்புறமா வந்து க்ரீம் சீஸ் ஸ்ப்ரெட், அதெல்லாமே பட்டர் அதெல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அண்ட் வந்து ப்ரெட்டுமே வந்து 2 பிரெட் பேக்கெட் வாங்குவேன் ஒரு வீக்குக்கு. அதில் 1 வந்து பேண்ட்ரியில் இருக்கும், 1 வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும். பேண்ட்ரியில் இருக்கிறத ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருக்கிறத யூஸ் பண்ணிப்பேங்க. ஸோ இந்த சின்ன கம்பார்ட்மெண்ட்டோட கூலிங் செட்டிங்கை மட்டும் நம்ம இங்கே இருக்கிற பட்டன்ஸ் மூலிமா வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லா ஃப்ரிட்ஜில் இருக்க மாதிரி 2 ட்ராஸ் இருக்குங்க. இதில் ஒரு ட்ராவில் வந்து நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி இந்தியன் காய்கறிகள்லாம் இந்தியன் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். மித்த அமெரிக்கன் காய்கறிகள்லாம் வந்து அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். ஸோ அதுவுமே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். அவகேடோஸ், கேப்சிகம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நமக்கு அமெரிக்கன் ஸ்டோர்ஸில் கிடைக்கும். இந்த மாதிரி வெண்டைக்காய், நம்ம நாட்டு கத்திரிக்காய் இதெல்லாமே வந்து இந்தியன் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ அது ரெண்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அண்ட் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீரை இருக்குது. ஸோ எப்பயுமே வீக்லி 2 கீரை இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். இங்கே மோஸ்ட்லி பாலக்கீரை தாங்க கிடைக்கும். ஸோ பாலக் இருக்குது. அண்ட் மஷ்ரூம்ஸ் இருக்குது. மஷ்ரூம் எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் மஷ்ரூம் எப்பயுமே இருக்கும். அண்ட் அங்கே ப்ளூபெர்ரி வச்சுருக்கேன். ஸோ இந்த ரைட் மூஸ் கார்னரில் வந்து நம்மளோட லெஃப்ட் ஓவர் ஃபுட் எல்லாமே வந்து இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ இது ஃப்ரூட் ட்ரா. இதில் வந்து பழங்கள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ இங்கே லெஃப்ட் மோஸ்ட் கார்னரில் வந்து சாலட்கான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பேன். குக்கும்பர்ஸ், லெட்டர்ஸ், கேரட்ஸ் எல்லாமே அந்த லெஃப்ட் மோஸ்ட் கார்னரில் பின்னாடி அடுக்கி வச்சுருப்பேன். அண்ட் இந்த பாக்ஸஸ்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் தங்கம் மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இது எதுவும் இல்லை, இஞ்சி, பூண்டு அண்ட் பச்சை மிளகாய் தாங்க. இதெல்லாம் ரொம்ப பத்திரமா சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே அடிக்கடி உடனே கடைக்கு போய் இது வாங்க முடியாது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கான பொருட்கள் வந்து இதில் எப்பயுமே பத்திரமா இருக்க மாதிரி பார்த்துப்பேன். இது பாருங்கள், ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸான விஷயம், கருவேப்பிலைங்க. நம்ம ஊரில் வந்து கருவேப்பிலை வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். பட் இங்கே கருவேப்பிலை தான் ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். அண்ட் நான் அப்பயே சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து கேன்டீனில் இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் அதை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அதே வந்து டின்னோட வச்சிடாதீங்க. அண்ட் இங்கே 2 செப்பரேட் பேஸ்கெட் வச்சுருக்கேன். ஒரு பேஸ்கெட்டில் தக்காளிலாம் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பிகாஸ் மற்ற காய்கறியோட வைக்கும்போது தக்காளிலாம் சீக்கிரமாக அடிபட்டுரும் இல்லையா, அதனால் தனி பேஸ்கெட்டில் வச்சுருக்கேன். அண்ட் இந்த பேஸ்கெட்டில் வந்து லைம்ஸ் ஆர் லெமன்ஸ் எப்பயுமே இருக்குங்க. பிகாஸ் காலையில் எந்திரிச்சோடனே வார்ம் வாட்டர் அண்ட் லெமன் குடிக்கிறது எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் ஒரு ரொட்டீனாகவே இருக்குது. ஸோ பேக் டு பேக் லெமன் வந்து அந்த பேஸ்கெட்டில் எப்பயுமே இருக்கும். அண்ட் இங்கே லெஃப்ட் கார்னரில் எக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இதில் வந்து கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தோடனே ஒரு கட்டை இந்த மாதிரி வந்து கிளாஸில் தண்ணி பிடிச்சி அதில் போட்டு வச்சுருவேன். ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா பாக்ஸில் இருக்க கொத்தமல்லி யூஸ் பண்ணுவேன். இல்லை மோர் அடித்து வச்சுருக்கேன். அண்ட் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திங் வந்து மாவு அண்ட் தயிர் ரெண்டுமே வந்து இங்கே வச்சுருக்கேன். அண்ட் இந்த கிளாஸ்க்கு பின்னாடி வந்து பன்னீர் இருக்குது. அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு கார்னரில் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஸ்மெல்லும் இல்லாமல். இப்போ வாங்க நம்ம இந்தியன் குக்கிங்க்கு ரொம்பவே ஹேண்டியாக ஈஸியாக ஃப்ரிட்ஜில் இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னலாம் வச்சுக்கணுன்றத டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ ரீசன்ட் டேஸில் என்னோடய ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக இருக்கிற ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த பீனட் பவுடர். இது என்னோடய ஃப்ரெண்டோட ரெசிபி தான். இது ரொம்பவே ஈஸிங்க. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாய், ஜீரகம், பூண்டு அண்ட் புளி இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி நான் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது நீங்கள் பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சட்னி கூட வந்து நீங்கள் பிஸியாக இருக்கும்போது இந்த பவுடரை வந்து தண்ணியில் வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாளித்து கொட்டினீங்கன்னா சட்னி வந்து ரொம்பவே குவிக்காக ரெடி ஆகிடும். அண்ட் இது வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ஆஸ் ஐ செட், இது வந்து எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இதில் வந்து 1 பங்களவுக்கு இஞ்சி, 3/4 பங்களவுக்கு பூண்டு போட்டு அரைச்சி நான் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தயிர். வீட்டில் எப்பயுமே தயிர் ஊற்றி ரெடியாக வச்சுருப்பேங்க. தயிர் இல்லாட்டி ரொம்பவே கஷ்டம். ஸோ தயிர் வந்து இங்கே குளிராக இருக்கனால உங்களுக்கு துவையல் அப்படின்னா அதில் வந்து ஒரு சின்ன பச்சை மிளகா கிள்ளி அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து உர ஊற்றி வச்சுருங்க. ஸோ வந்து சீக்கிரமே வந்து தயிர் துவஞ்சிரும். இங்கே பாருங்கள், ஒரு சூப்பராக தயிர் துவஞ்சிருக்குன்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் ரொம்பவே ப்ரிஷியஸான ஐட்டம் தாங்க கருவேப்பிலை தான். கருவேப்பிலை வந்து நல்லா வந்து உருவிட்டு காம்பில் இருந்து அதை எப்பயுமே ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருப்பேன். நான் சொன்ன மாதிரி தான் இங்கே உடனே போய் எதுவும் வாங்க முடியாது, பக்கத்தில் எந்த அண்ணாச்சி கடையும் இல்லை. ஸோ அதனால் எப்பயுமே வாங்கி பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயில் வந்து காம்பை கிள்ளிட்டு நல்லா தொடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இஞ்சி. நம்மளோட வந்து குக்கிங்க்கு வந்து ஜிஞ்சர் வந்து நிறைய
டிஷ்ஷஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இஞ்சியும் வந்து துருவிட்டு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் மூடி வைக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு வந்து இருக்கும் அது நல்லாவே. ஸோ இஞ்சி இருக்குது அண்ட் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம குக்கிங் பண்ணும்போது டக்குன்னு வந்து பூண்டு உரிக்கணும் அப்படிலாம் அவசியம் இருக்காது. இதெல்லாம் ரெடியாக இருக்கனால நம்மளோட குக்கிங் வந்து எப்பவுமே ஈஸியாக குவிக்காக முடிஞ்சிடறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதர் திங் வந்து கொத்தமல்லிங்க. இதுவும் ரொம்ப பொக்கிஷம் மாதிரி பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு கொத்தமல்லி கட்டை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து கிளாஸில் போட்டு வச்சுருக்கதை பார்த்தீங்க. இன்னொரு கொத்தமல்லி கட்டு வந்து இதை நல்லா வந்து வாங்கினதுக்கப்புறமா பிரித்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணிலாம் போனதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி ஒரு நாப்கினில் ரேப் பண்ணி ஒரு டைட்டாக பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தட் இதுவுமே வந்து ஒரு 1 or 2 weeks வரைக்குமே நல்லா இருக்குங்க. இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜோட மாடலில் வந்து ஃப்ரீசர் ரொம்பவே பிக் அண்ட் டீப்பாக இருக்குங்க. ஸோ நிறைய ஃப்ரீசர் ஸ்பேஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடலை கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரீசரில் 2 லெவல் இருக்குது. டாப் லெவலில் வந்து லெஃப்ட் மோஸ்ட் கார்னரில் வந்து ஐஸ்க்காக வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் ஐஸ் க்யூப்ஸ் நிறைய யூஸ் பண்ணாதனால அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயும் நான் வந்து சில ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பாட்டம் லெவலில் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். மீட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஃப்ரோசன் ஐட்டம்ஸும் பேஸ்ட்ரி ஐட்டம்ஸும் ரைட் சைடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டாப் லெவலில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃப்ரோசன் வெஜ்ஜீஸ் தான். ஒரு எமர்ஜென்சிக்கு தேவையான ஃப்ரோசன் வெஜ்ஜீஸ் இருக்கும். மோஸ்ட்லி அவ்வளோவா ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இந்த பேண்டமிக் டைமில் சிலது வாங்கி வச்சது அப்படியே இருக்குது அதில். அண்ட் அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜ் டூர் முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா, ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் டவுன் பிலோ. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் தான் எனக்கு எப்பயுமே மோட்டிவேட்டிங்காகவும் இன்ஸ்பைரிங்காகவும் இருக்கும். குயின் ஸ்டாண்டர்ட்ஸ், இட்ஸ் ஆல் அபவுட் இன்ஸ்பைரிங் யூ அண்ட் கெட் இன்ஸ்பைர்ட் பை யூ ஆல். உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் திஸ் இஸ் சஃபி சைனிங் ஆஃப். டேக் கேர் அண்ட் பை.